மத்திய ஆசிய நாடான உஸ்பெகிஸ்தானில் இருமல் மருந்து குடித்து 18 குழந்தைகள் பலியான நிலையில் இந்திய மருந்து நிறுவனம் குறித்து ஒன்றிய அரசு விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. நொய்டாவைச் சேர்ந்த மரியன் பயோடெக் தயாரித்த டாக்-1 மேக்ஸ் இருமல் மருந்தை உட்கொண்டதால் குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக உஸ்பெகிஸ்தான் சுகாதார அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. கடுமையான சுவாச நோயால் பாதிக்கப்பட்ட 21 குழந்தைகளில் 18 பேர் இந்த இருமல் மருந்தை எடுத்துக்கொண்டதில் இறந்திருப்பதாக அந்த நாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த இருமல் மருந்தை ஆய்வு செய்ததில் எத்திலின் கிளைகோல் என்ற வேதிப்பொருள் காணப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதையடுத்து மரியன் பயோடெக்கின் மருந்துகள் மற்றும் மாத்திரைகளை திரும்ப பெற்றதோடு அந்த நிறுவனம் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்து உஸ்பெகிஸ்தான் அரசு விசாரணை நடத்தி வருகிறது. இதனிடையே 18 குழந்தைகள் உயிரிழந்த தகவல்களை உஸ்பெகிஸ்தான் அரசிடமிருந்து பெற்று ஒன்றிய சுகாதார அமைச்சகமும் விரிவான விசாரணையை மேற்கொண்டுள்ளது. ஏற்கனவே ஆப்பிரிக்க நாடான காம்பியாவில் இந்திய மருந்து நிறுவனங்களின் 4 வகையான இருமல் மருந்துகள் உட்கொண்டதில் 66 குழந்தைகள் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.